மதுரை சித்திரை திருவிழாவின் முதன்மை நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை முதல் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மதுரை சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 19ஆம் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் விழாவின் முதன்மை நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை முதல் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட பெரிய தேரில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை சமேதராகவும் மீனாட்சி அம்மன் சிறிய தேரில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். திருத்தேர்கள் மதுரை நகர வீதிகளான கீழமாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி மற்றும் வடக்கு மாசி வீதிகளில் வலம் வர உள்ளதால் மாசி வீதிகள் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான இறையன்பர்கள் குவிந்துள்ளனர்.